ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கடலை மாவு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்த்துடலாம். அது சாதம் கஞ்சிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். அதை எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். இதுக்கு நான் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி இப்போ 2 பெரிய வெங்காயம் எடுத்து நீலவாக்கில் நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு பச்சை மிளகாய் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறேன். இது 1 டீஸ்பூன் வந்து சின்ன சீரகம், 1 டீஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு சிட்டிகை வந்து பெருங்காயத்தூள், இதையும் சேர்த்து கொஞ்சம் ஆயில் விட்டு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணி நல்லா தெளித்து விட்டு இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்தால் போதும். அதுக்கு முன்னாடி நான் அடுப்பில் பேன் வச்சுட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி காய வச்சுட்டு இந்த மாதிரி போட்டு நல்லா பொன்னிறமாக அளவுக்கு நல்லா பொரித்து எடுத்தால் நம்ம வெங்காய பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன்